சைடு கவர் ஓப்பன் பண்ணதுனையுமே பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி லிட் இருக்கும். அது வந்து லிட் ரிமூவ் பண்ணிடுங்க. சூப்பர் எக்ஸல் பொறுத்த வரைக்கும் யாருமே இந்த ஆயிலை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னா, நான் பெட்ரோல் கூட ஆயில் கலந்தடிக்கிறேன்ல, ஸோ நான் எதுக்கு இந்த ஆயில் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட பிஸ்டன் லூப்ரிகேஷனுக்கு. இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளச் லூப்ரிகேஷனும் இதுக்கு வேணும். அதுக்காக தான் இந்த ஆயில் ஊற்றுறாங்க. ஸோ இதுவும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க.